வணக்கம் டான் தொலைக்காட்சி நேயர்களே, மீண்டும் ஒரு கவியின் குரல் நிகழ்ச்சியில் சந்தித்திருக்கிறேன். என்னுடைய கவிதைகளை பகிர்வதோடு அந்த கவிதைகள் கூறுகின்ற விடயம் பற்றி உங்களோடு இந்த தொலைக்காட்சியில் உங்களை முன்னிறுத்தி உரையாடுவது போல இந்த நிகழ்வு அமைவது எனக்கு மிக பெரும் திருப்தியாக இருக்கிறது. அந்த வகையில் சில கவிதைகளோடு உங்களோடு இன்று இணையலாம் என நினைக்கிறேன். முதலாவது தனித்திருத்தல். தனிமை என்பது எல்லோரும் உணர்ந்து கொள்ளுகின்ற ஒரு வாழ்க்கை அனுபவம். தனிமை பெரும் துயரா. தனிமை என்பது சிலருக்கு தேவைப்படுவதாக ஒன்றாக அமையலாம். குறிப்பாக ஒரு கவிதையை எழுதுகின்ற கவிஞர்களுக்கு, கற்பனை படைப்புகளை செய்பவர்களுக்கு, கூடுதலாக நிறைய புத்தகங்களை வாசிப்பவர்களுக்கு, அல்லது மனதில் நிரம்பியிருக்கிற அன்போடு மகிழ்வோடு அந்த நிலவையோ கடலையோ இயற்கையோ ரசிப்பவர்களுக்கு, அந்த ரசித்து உணர்பவர்களுக்கு தனிமை அழகானதாக இருக்கும். ஆனால் இந்த தனிமை சிலருக்கு வேதனை நிறைந்ததாக இருக்கும், விரக்தி உடையதாக இருக்கும். ஆனாலும் அவர்களுக்கு உள்ளே அந்த தனிமையை விலத்துவதற்கு, தனிமையை தவிர்ப்பதற்கு காரணங்கள் இருக்கிறதா? அதை பற்றியது இந்த கவிதை. தனித்திருத்தல். அவள் இந்த இரவை வெறுக்கிறாள். அது தனிமையில் தன்னை தள்ளி விடுவதாக உணர்கிறாள். இரவின் இந்த மௌனம் பெரும் சத்தமாகி தன்னை தடுமாறச் செய்கிறது என்கிறாள். நிலவின்றி காற்றடங்கி எதுவும் பேசாதிருக்கிற இரவு நகராமல் அந்த இடத்திலேயே உறைந்திருக்கிறது என்கிறாள். என்றாலும் அவளுக்குள் இருக்கிறது பல குத்துப்பாடல்கள், நடனங்கள், களியாட்டங்கள், விருந்துபசார விழாக்கள், கவிதை வாசிப்புக்கள், இனிக்கும் அரட்டைகள், சினிமா படங்கள், சுற்றுலாக்கள், அத்தோடு ஒருபடி காதலும். இது அந்த தனிமை பற்றிய கவிதை. அடுத்து உங்களுக்கு நான் இருக்கின்ற ஒரு கவிதை ஒரு என்னுடைய தேச அரசியல் சார்ந்தது. இன்றைக்கு நான் நினைக்கிறேன் 2 வருடங்களுக்கு முன்பு நாட்டில் ஒரு பெரிய அரசியல் மாற்றம் ஒன்று நிகழ்ந்தது. அந்த அரசியல் மாற்றத்தோடு நாடு சுபிட்சமடையும் அல்லது நல்லது நடக்கும் என பெரும்பாலான மக்கள் நம்பினார்கள். அந்த நம்பிக்கைகள் நிறைவேறியதா அல்லது கனவாக இருக்கிறதா என்பது நடைமுறை நிகழ்வு. அதை பற்றியது ஒரு கவிதை. நிலவற்ற ஓரிரவில் நின் முகம்தான் நிலவு, பொருளற்ற கவிதை ஒன்றில் உன் பெயர்தான் பெரும் இசைச்சொல், அருளற்ற இவ்வுலகில் உன் ஒரு பேச்சு பெரும் அமிர்தம், முடிவற்ற எண்ணெய் சுழல் உன் நினைவு பச்சை வர்ணம், இது தடையற்ற பெருங்காதல் மொழி, உன் கார் குழலே பெருங்கவிதை, எது பற்றி நீ அழுதாய் என்னென்பே, எது பற்றி நீ அழுதாய் என்னென்பே, வடையற்ற கதை ஒன்றில் காகம் வந்தென்ன விட்டென்ன, தலையற்று போனதடி தேசம், தருதலை தானே பூகட்டும் பூடி, பொய்யா என எல்லாம் போய் அகல, இன்று மெய்யாக பேய் கலைத்தார். இந்த பேய் கலைத்தல் என்பதுதான் நடைபெற்ற அரசியல் நிகழ்வை நினைக்கிறேன். பொய்யாவின எல்லாம் போய் அகல, மெய்யாக பேய் கலைத்தார், அலையடிக்கும் கடல் மீது நாசம் அள்ளுண்டு போகட்டும், நிலை மாறும் சில நாளில் ஒளி வந்து சேரும், கண்ணல்ல நீ வந்து என்னோடு பேசு. இது அந்த கவிதை. அந்த அரசியல் மாற்றம் நிகழ்ந்தபின் நாடு சுபிட்சமடைந்திருக்கிறதா, நாடு நன்றாக இருக்கிறதா என்பது இன்று மக்களுக்கான கேள்வி. அடுத்தது ஒரு கவிதை, மழை பற்றிய கவிதை. மழையை விரும்பாதவர்கள் இருக்க முடியாது. மழை ஒரு இயற்கையின் அழகிய கொடை. கோடை காலத்தில் வெயில் வறண்டு தேகம் தகிக்கின்ற போது அந்த மழை
மிக மிக அமிர்தமாக இனிமையாக இருக்கும். அந்த மழை பல்வேறு விதமான தாக்கங்களை பல்வேறு விதமான உணர்வு நிலைகளில் ஏற்படுத்தும். அது பற்றிய ஒரு கவிதை. மழை கருணையின் பொழிவு. மழை கருணையின் பொழிவு காதலின் நீர். மழை இரவு சுகமான தூக்கத்தை கொண்டு வருகிறது. மழை இரவு தேநீரை சுவையாக்குகிறது. மழை இரவு வெளியை குளிரச் செய்கிறது. உள் மனதில் தீமூட்டுகிறது. மழை இரவு நல்ல கவிதை கொண்டு வருகிறது. ஆனாலும் சிலருக்கு ஏக்கத்தை நிறைக்கிறது. சோகம் ததும்பும் இசையை கசிய விடுகிறது. மழை இரவில் கிராமத்து தாய்மாரின் முந்தானைகள் மகனின் தலை துவட்டுவதற்காக காத்திருக்கின்றன. மழை இரவில் வானத்தில் இயற்கை மின்னல் ஒளியில் நடனமாகி ஆடி பார்க்கிறது. மழை இரவில் வானம் நிலவுக்கு கட்டாய விடுமுறை அளிக்கிறது. பூமிக்கு தேவைப்பட்டால் மின்னலால் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மழை இரவு இருட்போர்வையை இறுக்கமாக போர்த்திக் கொள்கிறது. விடியாதிருக்கவே விளைகிறது. மழை இரவில் கடல் அலைகள் ஆனந்தத்தில் ஆடுகிறது. சொல்ல முடியாத காதலை ஒவ்வொரு கரையிலும் மோதி தளம்புகிறது கடல் அலை. மழை இரவில் காதல் அதிகரிக்கிறது. மழை இரவு உறவின் பிரிவை இரவுகிறது. மழை இரவில் காதலிகள் தன் காதலுக்கு வைத்திருக்கும் முத்தங்களை பறித்து தலையணைக்கு கொடுத்து விடுகிறது. மழை இரவு காதலிகள் தன் காதலனுக்கு வைத்திருக்கும் முத்தங்களை பறித்து தலையணைக்கு கொடுத்து விடுகிறது. மழை இரவு புதியதொரு இசையை காற்றில் பரப்புகிறது. மழை இரவு பூமியை குளிரச் செய்து புதிய நதி செய்கிறது. மழையிரவில் நிச்சயமாக ஒன்று நிகழ்கிறது. ஒன்றுமில்லை, மழை பெய்கிறது. நன்றி, வணக்கம்.